சிவா திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். எனது குருநாதர்களுடைய திருவடிகளை நீல நினைந்து அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் ஒரு சிறிய சிந்தனையாக ஒரு நாவுக்கரசு பெருமானுடைய தேவாரம் ஒன்றை சிறிய சிந்தனையாக நாம் சிந்திப்போம். அன்பர் பெருமக்களே, நமக்கு பெருமான் நல்ல உடலையும் நல்ல வாயையும் நல்ல நெஞ்சத்தையும் நல்ல தலையையும் அழகாக நமக்கு படைத்திருக்கிறார். அப்படி அதெல்லாம் அவர் எதற்கு படைச்சிருக்காரு அப்படிங்கிறத நாம் சிந்திக்கிறதே இல்லை. ஆனால் சுவாமி என்ன சொல்கிறார் தெரியுங்களா? இந்த பாடலை நாம் பாடிவிட்டு அதற்கு உள்ள பொருளை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம். திருச்சிற்றம்பலம். வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. திருச்சிற்றம்பலம். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே என்று இந்த பாடல். இறைவனை போற்றி துதிக்க பெருமான் நமக்கு இந்த வாயையும் அவனை எப்போதும் தியானிக்க அறியாமை உடைய மட மனத்தையும் இந்த நெஞ்சத்தையும் சிவபெருமானுடைய திருவடிகளில் பணியும் பொருட்டு தலையையும் நமக்கு கருணையோடு வழங்கிய அந்த தலைவன், உலக நாயகன், உலகத் தலைவன் சிவபெருமானை நறுமணம் மிக்க மலர்களை சொரிந்து வணங்கி துதியாமல் பாவியாகிய நான் நெடுங்காலமாக என் வாழ்நாளை வீணடித்து விட்டேனே, வீழ்த்தவா வினையேன் என்று அப்பர் பெருமான் வருந்தி பாடுகிறார். அன்பர் பெருமக்களே, அவர் பாடுவது நாமும் இதே போன்று காலத்தை வீணடித்து விடக்கூடாது. இந்த வாயை சிவபெருமானுடைய தேவாரங்களை பாடுவதற்காகவும் அவனுடைய புகழ்ச்சி பாடல்களை பாடுவதற்காகவும் அவனது புகழை பேசுவதற்காகவும் இறைவன் படைத்திருக்கிறான் என்று உணர்ந்து அவனை எப்பொழுதும் மனதில் தியானிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நெஞ்சத்தை படைத்திருக்கிறார் என்றும், தலையே நீ வணங்காய் அப்படின்னு நம்மளுடைய தலையால் அவனை வணங்க வேண்டும் என்றும், இந்த நாட்களை வீணடித்து விடக்கூடாது, நீங்கள் அவனை வழிபடுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். திருச்சிற்றம்பலம்.